இதுக்கு ரெஸ்ட் ஆஃப் லைஃப் இனி இப்படிதான், இனி இட் வில் ஒன்லி கெட் வேர்ட்ஸ் நினைச்சிட்டு இருந்தேன்னா இப்படி ஒரு சேஞ்சுன்றது வந்து லைஃப் இதோட லைஃப்ல அதை வெற்றியே கிடையாது. இந்த நம்ம மகிழ்ச்சியோட ப்ராக்டிசஸ் ஆரம்பிச்சதுல இருந்து எனக்கு வந்து ஒரு 20-25 இயர்ஸா சின்ன வயசுல இருந்தே ஒரு வீசிங் ப்ராப்ளம் வந்தது. அது வந்து அது ஹெரிடிட்டரி. அதுக்கப்புறம் அட் ஒன் பாயிண்ட் pretty much 20 இயர்ஸா இன்னையோட வச்சுட்டே தான் நடக்குது. அதுக்கப்புறம் எனக்கு வந்து அட் ஒன் பாயிண்ட் ரியலைஸ் பண்ணி சரி நமக்கு ஒன்றும் முடியாது, இதுதான் நம்ம லைஃப், எந்த வரைக்கும் இதுதான் நினைச்சிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் இந்த எக்ஸசைஸ் எல்லாம் பண்ண ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் 3.5 மாசம் ஆச்சு. நோ மெடிகேஷன், நத்திங். இது வந்து நிறைய பேர் சொல்லுவாங்க, நான் நம்பவே இல்லை. இதெல்லாம் எப்படி, நம்ம 20 வருஷமா இருக்கோம், அது நம்ம பாடியோட பார்ட் ஆஃப் லைஃப் ஆயிடுச்சு, எப்படி போகணும்? நம்ம ப்ராக்டிஸ், நம்ம லைஃப் ஸ்டைல், நம்ம தாட் ப்ராசஸ் வச்சு நம்ம வந்து மொத்தத்தையும் மாற்ற முடியும்.